நீங்கள் 90s கிடாக இருந்தால் லைஃப்பில் ஒன்ஸ் ஆச்சும் இந்த அலாரம் கிளாக் கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருப்பீங்க. பார்க்கவே செம க்யூட்டாக இருக்கிற இந்த அலாரம் கிளாக் நான் எங்கே வாங்கினேன், எவ்வளோக்கு வாங்கினேன்னு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். வேறு எங்கேயும் இல்லைங்க, ஆஸ் யூஷுவல் மீஷோலேருந்து தான் வாங்கியிருக்கேன். பேக்கேஜிங் வைஸ் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். குவாலிட்டியிலேருந்து ஃபினிஷிங் எல்லாமே பக்காவாக இருந்தது. இது நான் பர்ச்சேஸ் பண்ணும்போது 240 rupees கிட்ட அவைலபிளாக இருந்தது. டிஸ்கவுண்ட்ஸ்லாம் போக 200 rupeesக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் கண்டிப்பாக கேட்பீங்க, ஃபோன் இருக்குது அப்புறம் எதுக்கு தனியாக அலாரம் கிளாக் வேறு? என்றைக்குமே ஓல்டு இஸ் கோல்டுங்க. ஃபோனை எப்பயுமே டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் யாராவது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். AA பேட்டரி ஒன்று யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டீலில் தான் இது ஃபுல்லாகவே செஞ்சுருக்காங்க. ஸோ சூப்பரான குவாலிட்டியில் தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. சவுண்டு எஃபெக்ட் பாருங்கள். கண்டிப்பாக ரேட் சேஞ்ச் ஆகிட்டு தாங்க இருக்கும். இப்போ கரண்ட்லி 236 rupeesக்கு அவைலபிளாக இருக்குது. நான் ப்ராடக்ட் ஐடி கொடுக்குறேன், அதை வச்சு நீங்கள் மீஷோ ஆப்பில் செக் பண்ணி பாருங்கள். பாய்.